गिरिवरधारी यशोदनन्दन व्रजजनरञ्जन यशोदनन्दन व्रजजनरञ्जन यमुनाधीरावनसारी यमुनाधीरावनसारी जय राधा माधवा कुंज बिहारी जय राधा माधवा कुंज बिहारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माताजी थैंक यू माताजी ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. प्रणाम माताजी 18 நாட்கள் பகவத்கீதை கிளாஸ்ல 17வது நாள் வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 17வது அத்தியாயம் ஸ்ரத்தாத்ரய விவாக யோகம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதாவது விசுவாசத்துடைய பிரிவுகள். ஸ்ரத்தாத்ரய விவாக யோகம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த 3 குணங்கள்ல இருக்கவங்களுடைய நம்பிக்கை, அதை பத்தி நம்ம இன்னைக்கு டீட்டெயிலா பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. பிரணத்தியோட நம்மளோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथा मह्यं तथादि स्वपदादिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरोन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण बादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो महावदन्याय कृष्णप्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मणहिताय च जगद्धाय कृष्णाय गोविन्दाय नमो नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै तथालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निति नामिनि नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणि जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे. ஹரே கிருஷ்ணா. சோ இன்னையோட அத்தியாயத்துல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, அர்ஜுனன் கிருஷ்ணரிடத்தில் இந்த அங்கீகரிக்கப்படாத தெய்வீக வழிபாடுகளை பத்தி கேட்க போறார். அதற்கு பகவான் ஒவ்வொருத்தவங்களுடைய அந்த முக்குணங்கள் இருக்கு இல்லையா, சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், அந்த 3 குணங்களுக்கு ஏற்றாற் போல அவர்கள் நம்பிக்கையை வளர்த்து கொண்டு அதன் மூலமாக அவங்களுடைய தெய்வ வழிபாடு இருக்கு அப்படின்னு சொல்றார். அது மட்டுமல்ல, அந்த முக்குணத்துல இருக்கவங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் என்ன அப்படின்றத சொல்றார். அவங்க செய்யக்கூடிய தவம் எப்படிப்பட்டது, தானம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா
இந்த மெயினா எல்லா கிரகஸ்தர்கள் வானப்பிரஸ்தம் போறவங்க இந்த 4 வர்ணம் 4 ஆசிரம் பாக்குது. அந்த 4 வர்ணம் 4 ஆசிரம் நம்ம பகவான் கொடுத்திருக்கார். அவங்க அனைவருக்குமே உகந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தானம், தவம், யக்ஞம். சோ இது 3ம் இந்த முக்குணத்துல எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். கடைசியாக அந்த ஓம் தத் சத் அதோட உண்மையான விளக்கத்தை பகவான் இங்க சொல்ல போறார். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே கேக்குது எல்லாருக்கும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத சப்ததசோऽध्यायः ஸ்ரத்தாத்ரய விபாக யோக. மாதாஜி திருப்பி ப்ராப்ளம் இருந்தா சொல்லுங்க மாதாஜி. எனக்கு இங்க கனெக்டிவிட்டி கரெக்டா தான் இருக்கு. எல்லாருக்குமே அப்படிதான் இருக்குங்களா? வாய்ஸ் பிரேக் ஆகுதுங்களா? இல்லைங்க மாதாஜி, நல்லா இருக்கு. இல்ல மாதாஜி, வாய்ஸ் பிரேக் ஆகல. ஏன்னா எனக்கு இங்க 100 கரெக்டா mbps இருக்கு. ஓகே ஓகே கரெக்டா இருக்குதுங்க மாதாஜி. கரெக்டா இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மேபி எனக்கு கொஞ்சம் வாய்ஸ் உள்ள போயிருக்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. முதல் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுன உவாச்ச ஏ சாஸ்திரவிதிம் உத்ஸ்ருத்ய யஜந்தே ஸ்ரத்தயான்விதாக தேஷாம் நிஷ்டா துக்கா கிருஷ்ண சத்வம் ஆஹோரஜஸ்தமக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் வினவினான், கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைகளுக்கு ஏற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்வகுணத்திலா, ரஜோகுணத்திலா அல்லது தமோ குணத்திலா? நமக்கு சாஸ்திரம் எதற்கு வகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, எப்படி நமக்கு லா புக் இருக்கு இல்லையா, நம்ம மனிதன் எப்படி வாழ்க்கை வாழணும்ன்றதுக்காக துவக்கப்பட்ட ஒன்று. சோ அத ஃபாலோ பண்ணாம தான் தோன்றித்தனமாக வழிபாடுகள் செய்யறாங்களே, அவங்க இருப்பது எந்த குணத்தில் அப்படின்றது கேள்வியாக இருக்கிறது அர்ஜுனனுக்கு. அதற்கு பகவான் என்ன ஆன்சர் பண்றான்னு பார்க்கலாம். வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச த்ரிவிதா பவதி ஸ்ரத்தா தேஹிநாம் சா ஸ்வபாவஜா சாத்விகி ராஜசி சைவ தாமசி சேதி தாம் ஸ்ருணு. சத்வானுரூபா சர்வஸ்ய ஸ்ரத்தா பவதி பாரத. ஸ்ரத்தா மயோ அயம் புருஷோ யோ யோயச் ஸ்ரத்தஸ ஏவ சஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி இவற்றை பற்றி கேட்பாயாக அப்படின்னு சொல்றார். இந்த உடல் வச்சிருக்கக்கூடிய அந்த ஆத்மாக்கு 3 குணத்துல பிரிக்கப்படுது. அதை நம்ம ஏற்கனவே இதுலயும் நம்ம கிளாஸ்ல பார்த்தோம். பரதனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்து கொள்கின்றான். உயிர் வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக கூறப்படுகின்றான். அதாவது அவங்கவுங்களுக்கு என்ன குணம் இருக்கின்றதோ அந்த குணத்திற்கு ஏற்ற மாதிரி ஒரு அதன் அடிப்படையில் அவங்களுடைய வழிபாடுகள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா பகவான் நமக்கு நிறைய யோக கலைகளை பத்தியும் சொல்லி தந்திருக்கார். இந்த பலதரப்பட்ட மக்களை பத்தியும் நமக்கு சொல்லியிருக்காரு. ஞானியோட இது எப்படி இருக்கு, காமினா என்ன, இந்த பௌதீகமான தாட் இருக்கவங்க காமி. அடுத்து பக்தர்கள். இந்த 3 விதமான இதை நம்ம பார்க்கணும். இங்க பாத்தீங்கன்னா ஞானி பாத்தீங்கன்னா சத்துவ குணத்தில் இருக்கின்றார். அதுக்கப்புறம் அவருடைய ஞானத்தை வளர்த்து செய்து கொள்கின்றார். அதன் மூலமாக முக்தி, அப்புறம் அந்த பிரம்மன் நிலையை அடைகிறாங்க. அதனாலதான் சத்துவகுணம், அட்லீஸ்ட் சத்துவகுணத்துல இருந்தாதான் நம்ம அடுத்த நிலையான சுத்த சத்துவகுணத்திற்கு உயர முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அந்த சத்துவகுணம் நம்ம கிட்ட இருக்க கலங்கலங்களை போக்கி நம்மள தூய்மை அடை செய்வதன் மூலமாக அதிலே இல்லாம நம்ம அதற்கு உயர்ந்த நிலையான சுத்த சத்துவகுணத்துக்கு போகணும். அப்பதான் நம்ம பக்தராக முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் ஞானத்தை விருத்தி செய்து கொண்டு முக்தியை பெற்று அந்த பிரம்மன் நிலையை அடைறாங்க, பிரம்மனோட நிலையை அடைறாங்க. இதுதான் ஞானிகளோட பார்வை. அதே இந்த காமி அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, காமினா ஒண்ணும் இல்ல, இந்த ஜட ரீதியா கொண்டு இருப்பார்கள்.
அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரஜோகுணம், தீவிரமான ஒரு இது. எந்த ஒரு ஆசையும்லயும் அவங்க வந்து பூர்த்தியா இருக்க மாட்டாங்க, அடுத்தடுத்து அவங்க போயிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த கர்மத்தை ஒரு செயல் செய்து அதுல கிடைக்கக்கூடிய பலன் தான் அவங்க பந்தப்படுறது. கர்மத்தை செய்து அதுல வந்து ஆஹ் காமத்தை விருத்தி செய்து கொண்டு மேபி அவங்க செய்கின்ற புண்ணிய பலன் காரணமாக அவங்க வந்து ஸ்வர்கலோகத்தை அடையலாம். இது வந்து பாத்தீங்கன்னா காமிகளோட நிலை. பக்தரோட நிலை என்னவாக இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க சுத்த சத்துவ குணத்தில் நிலைத்திருப்பதனால பக்தி தொண்டு செய்து பகவான் மேல பிரேமம், அன்பு, அதுக்கடுத்து அவங்க வந்து அடைய போறது யாரா இருக்கு, கிருஷ்ணரை அடைவதாக இருக்கின்றது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். பக்தர்கள் வந்து பகவானிடத்துல முக்தி கூட வேண்டுவது கிடையாதாம். அவங்க வந்து பகவானே நீ என்ன எங்க போட்டாலும் பரவாயில்ல, ஆனா உன்னுடைய உணர்வுல நான் எப்பவுமே இருக்கணும். கோபியர்கள் சொல்றாங்க இல்லையா, பகவானுக்கு என்னுடைய பாதத்துளியின் மூலமாக எனக்கு நரகமே கிடைத்தாலும் பரவாயில்ல, ஆனா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய அந்த தலைவலி போச்சு அப்படின்னாக்கா அது போதும் எனக்கு அப்படின்வாங்க. இதுதான் வந்து பக்தனோட நிலை. அந்த நிலைக்கு அவங்க எப்படி வராங்க அப்படின்னாக்கா, அவங்களுடைய குணம் என்னவாக இருக்கு, சுத்த சத்துவ குணம். எல்லாத்தையும் ஒரே நிலையில எடுத்துட்டு போறது. இன்பம் துன்பம் வேற்றுமைகள்ல இருக்காம இருக்கிறது, வேற்றுமைகள் இல்லாம இருக்கிறது, ஒரே நிலையில இருக்கிறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களை வந்து ஒரு பக்தருடைய நிலைக்கு உயர்த்துகின்றது. சோ ஞானிகள் காமிகளை காட்டிலும் உயர்ந்தவர்கள் பக்தர்கள் அப்படின்னு நம்ம பாக்குறோம். 4வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. यजन्ते सात्विका देवान् यक्षरक्षांसि राजसाः प्रेतान् भूतगणांश्चान्ये यजन्ते तामसा जनाः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்துவ குணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். நம்ம பார்த்தோம் இல்லையா, 3 குணம் இருக்கு. சத்துவ குணத்துல இருக்கவங்க அந்த கலங்கங்கள் போறதுக்கு அவங்க வந்து பக்தி பாதையில முன்னேற அவங்க வந்து முனைப்பாக இருக்காங்க. சோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா தேவர்களை வழிபடுகின்றார்கள். அதற்கேற்றாற் போல அவங்க ஸ்வர்கலோகமோ இல்ல நமக்கு பூலோகத்து மேல 6 லோகங்கள் இருக்கு. சோ புண்ணியங்களை செய்யறதுனாலயோ இல்ல தேவர்களை வழிபடுறதுனாலயோ இல்ல மூதாதையர்களை வழிபடுறதுனாலயோ அவங்கவுங்க இருக்கக்கூடிய அந்த லோகத்துக்கு அவங்க போறாங்க. ஆனா ரஜகுணத்துல இருப்பவங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னும் அந்த ஆசை அடங்காதனால வேணும் வேணும்னு அவங்க நினைக்கிறாங்க. சோ அவங்க வந்து சில சமயம் அசுரர்களை வழிபடுகின்றார்கள், மீண்டும் மீண்டும் இந்த பூலோகத்துல பிறப்பெடுக்கிறாங்க. ஆனா தமோகுணத்தில் இருப்பவர்கள் பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுகின்றனர். ஏன்னா அறியாமை இல்லையா, நம்ம வந்து பகவானுடைய நித்தியதாசன் அப்படின்ற அந்த ஞானம் இல்லாததுனால இந்த பேய்களும் பூதங்களும் தான் வந்து முழுமுதற் கடவுள், இல்ல அதுதான் நம்ம அடையக்கூடிய லட்சியம், அதுதான் நம்மளுடைய வாழ்வோட பரம இலக்குன்னு அவங்க நினைக்கிறதுனால அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இது அவங்களுடைய அறியாமையை வந்து காட்டுது அப்படின்னு பாக்குறோம். 5வது 6வது ஸ்லோகம் மாதாஜி. யாராவது வாசிக்கலன்னா நான் வாசிக்கிறேன். ஹரே கிருஷ்ண. சாந்தி மாதாஜி வாசிங்க. மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அசாஸ்திர விகிதம் கோரம் தப்யந்தேயேத போஜனாக தம்ப அகங்கார சம்யுக்த காமராக பலான்விதாக கர்ஷயந்த சரீரஸ்தம் பூதக்ராமம் அசேதசக மாம் சைவாந்த சரீரஸ்தம் தான் வித்யாசுர நிச்சயான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களின் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமையுடனும் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். ஒரு தடவை நம்ம பிரபுஜி கூட கேட்டாங்க, பொன்னுசாமி பிரபுஜி கூட டவுட் கேட்டாங்க, இப்ப நம்ம உடல் உபாதைகள் வரும்போது அது உடலுக்கு மட்டுமா இல்ல ஆத்மாவுக்கு மட்டுமா? அப்ப நான் சொன்ன இந்த ஆத்மா வந்து அதோட பண்புகள்லாம் நம்ம பாக்குறோம், அதனால அது வந்து அதை சாராது. ஆனா எனக்கு ஒரு டவுட் இருந்துன்னு சொன்ன இல்லைங்களா, அதை இங்க பாருங்க நமக்கு சொல்லியிருக்காங்க, பரமாத்மாவையும் அவங்க துன்புறுத்துறாங்க. எப்ப பரமாத்மாவை அவங்க துன்புறுத்துறாங்கன்னா உடனே நம்ம அந்த எப்படி நம்ம ஜட ரீதியா நினைக்கிறோமே அந்த மாதிரி இல்ல, இந்த இந்த ஆத்மா இப்படி கீழே போயிட்டு இருக்கேன்ற அந்த ஒரு கவலை, எப்படி வந்து ஒரு பெற்றோர்களுக்கு பிள்ளைகளின் மேல ஒரு கவலை இருக்கிறதோ அது போல. சோ இங்க பாத்தீங்கன்னா சாஸ்திரத்துல சொல்லப்படாத விஷயங்களை அவங்க என்ன பண்றாங்க, எதற்காக பண்றாங்க,
தான் பண்றேன் அப்படின்ற அந்த தற்பெருமை அகங்காரத்தோட அவங்க பண்றாங்க. அப்படிப்பட்டவர்களை வந்து அசுரர்களாக நம்ம கருதுகின்றோம். இங்க பாருங்க, இதெல்லாம் என்ன யோக பயிற்சி? இந்த பயிற்சியின் மூலமாக என்ன நம்ம சாதிக்க போகின்றோம் இல்லையா? சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அறியாமை. இது வந்து யோகம்னாலே நம்மையும் பகவானையும் கனெக்ட் பண்றது. இதை எங்க நம்மள கனெக்ட் பண்றது? இந்த உடலை தான் நம்ம வருத்துகின்றோம். ராவணன் பாருங்க, அவர் சதுர்வேதி, 4 வேதங்களையும் புரிந்தவர் ராவணன் அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஆனாலும் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு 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 பௌதிகமான பந்தத்துல அவரும் வந்து மாட்டிக்கிறார் பாப்போம். ஹிரண்யகசிபு, இதெல்லாம் வந்து சாஸ்திரத்துல சொல்லப்படாத விஷயத்த அவங்க எடுத்துட்டு ரொம்ப மூர்க்கமாக எதற்காக பண்றாங்க? அவங்களுடைய அந்த சுயநலனுக்காக. மரணம் இல்லாதது வேணும், நான் தான் இவ்வளவு பெரிய பண்ணியிருக்கேன் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக அவங்க பண்ற இந்த விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறியாமையில மூழ்கடிக்கப்படுகின்றதுன்னு பார்க்கும். இப்ப இந்த 3 குணத்துல இருக்கக்கூடிய சாப்பிடக்கூடிய அந்த உணவு வந்து உண்ணக்கூடிய உணவு எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். 8வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண. आयु सत्पल आरोग्य सुख प्रीति विवर्तनः तस्य स्निग्धा स्थिरा हृत्य आहार सात्विक प्रिय. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவகுணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை. இந்த சத்துவகுணத்துல இருக்கவங்க கூடிய உண்ணக்கூடிய உணவு எப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து சக்தியையும் நம்முடைய ஆயுளையும் நீட்டித்து நம்மளுடைய வாழ்வை வந்து தூய்மைப்படுத்தக்கூடியதா இருக்கு. அது சுகத்தையும் திருப்தியும் நமக்கு கொடுக்குதுன்னு பார்ப்போம். இத்தகைய உணவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா ரொம்ப ரசமுள்ளவையாக இருக்கும். கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, இதயத்திற்கு இதமளிப்பவையாக இருக்கின்றன. இது வந்து நமக்கு ரொம்ப இதமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம பாக்குறோம். அதே இந்த ரஜோகுணத்திலும் தமோகுணத்திலும் இருக்கக்கூடியவங்க சாப்பிடக்கூடிய சாப்பாடு வகை எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண. யாராவது ஒருத்தர் வாசிங்க. வாசிக்கிறீங்களா மாதாஜி? சாந்தி மாதாஜி அப்ப ட்ரை பண்ணாங்க. வாசிங்க மாதாஜி. வாசிங்க மாதாஜி. கம்ல லவணாத் யுஷ்ண தீக்ஷ்ண ரூக்ஷ விதாஹினஹ ஆஹாரா ராஜ சஸ்யேஷ்டா துக்கஷோ காமயப்ரதாஹ யாதயாமம் ததரசம் பூதி பர்யுஷிதம் ச யத் உச்சிஷ்டம் அபி சாமேத்யம் போஜனம் தாமச பிரியம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்கள் ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும். இத்தகைய உணவுகள் துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகின்றது. இதெல்லாம் நமக்கு என்ன கொடுக்குது அப்படின்னாக்கா கஷ்டத்தை தான் கொடுக்கின்றது. இப்ப நம்ம பார்க்கலாம், நம்மளுடைய தாத்தா பாட்டி இந்த காலத்துல எல்லாம் கூட அவங்க இந்த என்ன சொல்றது, பெஸ்டிசைட் இல்லாத ஒரு உணவுகளை சாப்பிட்டாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு எப்பயாச்சும் ஒரு தடவை போனாங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மருத்துவமனைகள் தான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன் அப்படின்னாக்கா நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் சரியில்லை. சோ நம்ம தான் தோன்றித்தனமா நமக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரியான உணவுகளை சாப்பிட்டு இருக்கோம். உண்பதற்கு 3 மணி நேரம் முன்பே சமைக்கப்பட்ட சுவையற்ற பழைய ஊசி போன எச்சில் பட்ட தீண்டத்தகாத பொருட்களை கொண்ட உணவுகள் தமோகுணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றது. சோ இது வந்து பாத்தீங்கன்னா உடனே நமக்கு டவுட் வரும். 3 மணி நேரத்துக்கு முன்னாடின்னு சொல்லியிருக்காங்களே, நம்ம ஆபீஸ் எல்லாம் போறோம், அப்ப நம்மளே அறியாம 6 மணி நேரம் அந்த மாதிரி எல்லாம் ஆயிடுது. சோ அதனாலதான் நம்ம என்ன பண்றோம், பகவானுக்கு அர்ப்பணித்து பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணதை நம்ம சாப்பிடும் போது பாத்தீங்கன்னா அது பிரசாதமாக ஆகின்றது. அதனால அதுல நமக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அப்ப கூட இந்த ஒரு மினிமம் அந்த 6 hours அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அதை தாண்டி நம்ம இருக்கக்கூடிய சாப்பாடு சாப்பிடுறது வந்து நமக்கு உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கலிகாலத்துல இது ரொம்ப கஷ்டம் தான். இருந்தாலும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா ஞானம் கிடைச்சிருக்கு, முடிஞ்ச அளவுக்கு சரியான உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். 11வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண. अपलाकाङ्क्षिभिर्यज्ञो विदिदिष्टो यज्यते यष्टव्यम् एवेति मनः समादाय स सात्विकः. சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் தத்துவ குணத்தை சார்ந்தது. இப்ப நம்ம
3 குணத்துல இருக்கவங்க வழிபடக்கூடிய அந்த தன்மை என்னன்னு நம்ம பார்த்துட்டோம். அவங்க சாப்பிடக்கூடிய அந்த உணவு வகை எப்படிப்பட்டதுன்னு பார்த்துட்டோம். இப்ப அவங்க பண்ணக்கூடிய யாகம், ஏன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்லியிருக்காங்க, இந்த மனித சமுதாயம் 4 வர்ணங்களாகவும் 4 ஆசிரமமாகவும் பிரிக்கப்பட்டிருக்கு. என்னென்ன வர்ணங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிராமணர்கள் மக்களை வந்து ஒருங்கிணைச்சு ஆன்மீகத்துல வந்து முன்னெடுத்து செல்லணும், வேதங்களை கற்று அதை மற்றவங்களுக்கு கற்பிக்கணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சத்திரியர். சத்திரியர்கள் சாஸ்திரத்துல சொல்லப்பட்டபடி அந்த அரசாட்சி செய்து மக்களை பாதுகாக்கணும், அது வந்து சத்திரியர்கள் செய்யக்கூடியது. 3வது வந்து பாத்தீங்கன்னா வைஷ்யர்கள், மற்ற சமூகத்தினர் வந்து உயிர் பெறுவதற்காக விவசாயம் செய்து வணிகம் செய்ய வேண்டும். 4வது வந்து வர்ணத்தவர் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய சூத்திரர்கள், சோ மற்ற வர்ணத்தவர்களுக்கு உதவி செய்வது. அது போல சூத்திரருக்கு மற்ற வர்ணத்தவர்களும் வந்து ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எல்லாமே வந்து பகவான் அமைத்தது இல்லையா, அதுல வந்து உயர்வு தாழ்வுன்றது வர வேண்டிய அவசியம் இல்லை. அது மீண்டும் பிறப்பின் அடிப்படையில் இல்லை. இப்ப என்னோட தந்தை பிராமணர் அப்படின்னாக்கா நான் பிராமணன் சொல்லிக்க முடியாது. எனக்கு என்ன குணம் இருக்கோ, எனக்கு ஒரு தமோ குணம் இருக்கு அப்படின்னாக்கா நான் பிராமண இதை வந்து எடுத்துக்கொள்ளவே முடியாது. சத்துவகுணத்தில் இருக்கவர்களால மட்டும்தான் அந்த பிராமண குண தன்மையை வந்து வளர்த்து கொள்ள முடியும் அப்படின்னு பார்க்கணும். சோ இந்த 4 வர்ணங்களும் பிறப்பின் அடிப்படையில் அல்ல, நமக்கு இருக்கக்கூடிய அந்த 3 குணங்களுக்கு ஏற்றபடி அப்படின்னு நம்ம பார்க்கணும். அது போல ஆசிரமம், 4 ஆசிரமம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மச்சரியம், கிரகஸ்த வாழ்க்கை, வானப்பிரஸ்தம், கடைசியாக இருப்பது சந்நியாசம். இதை நம்ம நிறைய கிளாஸ்ல பார்த்திருப்போம். சோ இந்த 4 வர்ணத்தை சார்ந்தவர்களும் 4 ஆசிரமத்தை சார்ந்தவர்களும் செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யாகம், தானம், தவம் எல்லாருமே செய்ய வேண்டும் இல்லையா. சோ அந்த சத்துவகுணத்தில் இருக்கக்கூடியவங்க பண்ணக்கூடிய யாகம் எப்படிப்பட்டது அப்படின்னாக்கா, சாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதப்படி தன்னுடைய கடமையை நிறைவேற்றுவாங்க. பலனை எதிர்பார்க்காம செய்யக்கூடிய அந்த எந்த ஒரு செயலாக இருக்கட்டும், அது வந்து சத்துவகுணத்திலிருந்து செய்யக்கூடிய யாகம் அப்படின்னு பார்ப்போம். அதாவது பலனை எதிர்பார்க்காம அவங்க என்ன செய்தாலும் அது வந்து சத்துவகுணத்தில் இருக்கவங்க செய்யக்கூடிய யாகம். அடுத்து 12வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அபிஷந்தாய துபலம் தம்பார்த்தமபி சைவயத் இஜ்யதே பரத சிரேஷ்டதம் யஜ்ஞம் வித்தி ராஜசம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனால் ஏதேனும் பௌதீக நன்மையை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பரதர்களின் தலைவனே ரஜோகுணத்தை சார்ந்தது என்பதை அறிவாயாக. அதாவது பௌதீக நன்மை வேணும் அப்படின்றதுக்காக செய்யக்கூடிய யாகங்கள் என்ன மாதிரியான யாகங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஜோகுணம். ஏன்னா அவங்கதான் வந்து எதுலயும் திருப்தி அடையாம வேண்டும் வேண்டும் நினைச்சிட்டு அவங்க நிறைய இது பண்றாங்க இல்லையா, அதனால அது வந்து ரஜகுணத்தை சார்ந்தது, பற்றோட செய்யறது. 13வது ஸ்லோகம் மாதாஜி. விதிஹீனம சிருஷ்டானம் மந்திரஹீனம் அதக்ஷிணம் ஸ்ரத்தா விரஹிதம் யஜ்ஞம் தாமசம் பரிசக்ஷதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாஸ்திர விதிகளை மதிக்காமல், பிரசாத விநியோகம் இல்லாமல், வேத மந்திரங்களோட உச்சாடனம் இல்லாம, புரோகிதர்களுக்கு தட்சணை கொடுக்காம, எதுக்காக நம்ம வந்து யக்ஞம் பண்றோமோ அது மேல நம்பிக்கையே இல்லாம பண்ணக்கூடிய யக்ஞங்கள் வந்து பாத்தீங்கன்னா தமோ குணத்தை சார்ந்தது இல்லையா. சோ சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட மாதிரி அவங்க செய்ய மாட்டாங்க, அங்க பக்தர்களுக்கு பிரசாத விநியோகம் இருக்காது. சோ இதெல்லாம் நம்ம ஏன் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாக்கா, இதுல இருந்து நாம என்ன தவறு செய்கின்றோம், அதை எப்படி திருத்தி கொள்வது அப்படின்றத நம்ம பார்க்கணும். பிரசாத விநியோகம் இருக்கணும் கண்டிப்பா, வேத மந்திரங்களோட உச்சாடனம். கலியுகத்துல நமக்கு பகவான் கொடுத்திருக்க அந்த யுக தர்மம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. மகா மந்திரத்தை உச்சாடனம் செய்வது. பகவானுக்கும் பகவானுடைய நாமத்திற்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை அப்படின்னு நம்ம பார்க்கணும். சோ புரோகிதர்களுக்கு தட்சணை கொடுக்கணும். நம்ம செய்யக்கூடிய அந்த யக்ஞத்தின் மேல நமக்கு நம்பிக்கை வேணும். அதெல்லாம் இல்லை அப்படின்னாக்கா அது வந்து தமோ குணத்தில் செய்யக்கூடிய யக்ஞம் அல்லது யாகம். அது போல கலியுகத்துக்கு உண்டான யாகம் என்ன நம்ம பார்த்திருக்கோம். பகவான் எதுலெல்லாம் அவர் வியாபித்திருக்காரு அப்படின்னு. கலியுகத்துக்கு உண்டான யக்ஞம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சாடனம் செய்வதும் அதை கீர்த்தனம் செய்வதும் மட்டுமே வந்து கலியுக யக்ஞம். அடுத்து நம்ம தவம், 3 விதமான தவங்களை பார்க்க போறோம். அந்த 3 விதமான தவங்கள் இந்த முக்குணங்கள்ல எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். உடல், மனம், வாக்கு.
உடலுக்கு உண்டான தவம் என்ன, மனசுக்கு உண்டான தவம் என்ன, நம்ம பேசக்கூடிய அந்த வாக்கு அதுக்குண்டான தவம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 14வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேவ த்விஜ குரு பிராக்ய பூஜனம் சௌச்சமார்ஜவம் பிரம்மச்சரியம் அஹிம்சா ச ஷரீரம் தப உச்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. முழுமுதற் கடவுள் பிராமணர்கள் ஆன்மீக குரு பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அஹிம்சை முதலியவை உடலின் தவங்கள். இந்த உடலுக்கு உண்டான தவம் என்ன அப்படின்னாக்கா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் முழுமுதற் கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, தாய் தந்தையர் மற்ற பெரியோர்களை வழிபாடு செய்யணும். எப்படி வழிபடுறது நம்ம பாக்குறோம் இல்லையா? இப்படி பிரபுஸ் எல்லாம் வந்து பஞ்சாங்க பிரணாம், அவங்களுடைய அந்த தலை, அந்த உடல், வயிறு, கால் எல்லாமே வந்து அந்த மண்ணுல சமமா பட்டு அவங்க வந்து ஆத்மார்த்தமா அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட வணக்கம் செலுத்துவாங்க. மாதாஜிஸ் வந்து அந்த பஞ்சாங்கம் முட்டி போட்டு நம்ம பண்றோம் இல்லையா, அந்த மாதிரி வணக்கம். ஸோ இந்த உடலை யூஸ் பண்ணி நம்ம அவங்களுக்கு வந்து மரியாதை செலுத்துறோம். ஸோ இது வந்து உடலுக்கு உண்டான தவம். அது மட்டும் அல்ல, தூய்மைன்னு வந்தாலே நம்மளுடைய அந்த அக தூய்மை, புற தூய்மை, சிம்பிள் லிவிங், ஹை திங்கிங், ஸோ எளிமையாக இருக்கிறது, பிரம்மச்சரியத்தையும் அஹிம்சையும் கடைபிடிக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த உடலை யூஸ் பண்ணி நம்ம பண்ணக்கூடிய செயல்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி 15வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அனுத்வேககரம் வாக்கியம் சத்யம் பிரியஹிதம் சயத் ஸ்வாத்யாயசனம் சைவ வாங்மயம் தவ உச்சதே. ஹரே கிருஷ்ண. சார் ஒரு நிமிஷம் மாதாஜி, அந்த இதையும் வாசிங்க மாதாஜி, பொருளையும் ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு, பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகியவை வாக்கின் தவங்களாகும். வாக்கின் தவங்களாக சொல்லியிருக்காங்க மாதாஜி. இனிமையான நன்மை, இனிய உறவாக கூறல் கனியிருப்ப காய்க விருந்தன்னு படிச்சிருக்கோம். இனிமையாக இருக்கணும், உண்மையானதாக இருக்கணும், மற்றவங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய பேச்சா இருக்கணும், யாருடைய மனதையும் துன்பப்படுத்தக்கூடாது, வேத இலக்கியங்களை சொல்றப்போ முறையாக அதை உச்சரிக்க வேண்டும். இதெல்லாம் வந்து வாக்கின் தவங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிக்கக்கூடிய பேச்சு, பிறரத மனசை துன்புறுத்தாம இருக்கிறது. மாதாஜி எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி உடலோட தவங்களை பார்த்துட்டோம். இப்ப வாக்கு, நம்ம பேசக்கூடிய அந்த இது பாத்தீங்கன்னா மத்தவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாத ஒரு வார்த்தைகளை பேசுறது, இனிமையாக பேசுறது, இதெல்லாம் ஏன் நம்ம தெரிஞ்சுக்கிறோம்? கடைசியா இருக்கக்கூடிய அந்த 6 அத்தியாயங்கள் ஞான யோகம்னு பாக்குறோம். சோ இதுல நம்ம கிட்ட எது இல்லையோ அந்த பண்பை வளர்த்து கொண்டு எதை தவிர்க்க வேண்டுமோ அதை வந்து தவிர்க்கணும்னு நம்ம பார்க்கணும். அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாம சிலருக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தினா அதுல வந்து அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அசுர குணத்துக்கு உண்டான விஷயங்கள், தமோ குணத்துல நம்மளை கொண்டு போய் சேர்த்துக்கும். அது நமக்கு வேண்டாம். நமக்கு ஏன்னா நமக்கு இந்த ஞானம் இருக்கு, எல்லாரிடத்துலயும் பகவான் ஆத்மா பரமாத்மா ரூபத்துல இருக்கார். அதனால அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாம நம்ம பேசணும். மத்தவங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடியதா அந்த பிரஜல்பா இருக்கக்கூடாது, புறம் பேசுறது இருக்கு, எது தேவையோ அதை பேசணும். நம்மளுடைய வேத இலக்கியங்களை முறையாக உச்சரிக்கணும். அதுக்காக நம்ம இப்ப இந்த ஸ்லோகங்கள் வாசிக்கும் போது வரவாச்சிருமோ பரவாயில்ல, எப்படி ஒரு தாய்க்கு வந்து அழற குழந்தையோட அந்த நோக்கம் என்னன்னு தெரியுமோ அது போல பகவானுக்கு வந்து நம்ம முயற்சி பண்றோம், அது வந்து அவருக்கு தெரியும். அதனால நம்ம என்னோட தமிழ் சரியா இருக்காது, உச்சரிக்க சரியா வராது அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நம்ம ட்ரை பண்ணோம். சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாக்கோட தவங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அடுத்து மனசோட தவம் என்னன்னு நம்ம பார்க்கிறோம். 16வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரத்தையா மனப்பிரசாதம். மனப்பிரசாத சௌம்யத்வம் மௌன ஆத்ம விநிகிரஹ பாவ சம்சுத்விரித்யே ததபோ மானச முச்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. திருப்தி, எளிமை, மௌனம்,
சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனதின் தவங்களாகும். திருப்தி நமக்கு கிடைச்சதை வச்சு அவங்க சந்தோஷப்படுறது, எளிமை, ரொம்ப சிம்பிளா இருக்கிறது, எங்க பேசணுமோ அங்க மட்டும் பேசுறது, மௌனம், சுய கட்டுப்பாடு இல்லையா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தமது இருப்பின் தூய்மை அப்படின்னாக்கா, நம்ம வந்து கலங்கங்கள் இல்லாம நம்ம வந்து தூய்மையான எண்ணங்களோட இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ஹரிதாஸ் தாக்கூர். ஹரிதாஸ் தாக்கூரை வந்து கலங்கப்படுத்துறதுக்காகவே ஒரு விலை மாது வந்து அமுச்சு வச்சாங்க. ஆனா அவர் ஒரு உயர்ந்த பக்தர் இல்லையா? அவங்க வந்து அந்த விலை மாது வந்து ஹரிதாஸ் தாக்கூர் பண்ற நாம ஜபத்துல பார்த்து பார்த்து அதை கேட்டு கேட்டு அவங்க பக்தியா மாறிட்டாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா மனதோட தவங்கள், தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனதோட தவங்கள். இங்க ஒரு இமேஜ் பாக்குறோம். இந்த இது பத்தின கதை யாருக்காவது தெரியுமா? ஹரே கிருஷ்ணா, யாருக்காவது தெரியுமா இந்த கதை? புஷ்பா மாதாஜியை தவிர்த்து நான் சொல்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. அந்த பெண்கள்லாம் வந்து பிருந்தாவனத்துல அவங்க வந்து குளிச்சிட்டு இருக்காங்க, ஆடை இல்லாம வந்து குளிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து முதல்ல வந்து சுகதேவ கோஸ்வாமி, இந்த சுகதேவ கோஸ்வாமி வந்து வியாசருடைய மகன். அவர் 16 வருடங்கள் அம்மா வயிற்றுல இருந்து எல்லா ஞானமும் பெற்று வந்தவர். பிறந்த உடனேயே அவர் வந்து காட்டை நோக்கி போயிட்டாரு தவம் செய்யறதுக்காக. அப்படிப்பட்ட ஒரு பிரம்ம ஞானத்தை உணர்ந்தவர், பிரம்மனை உணர்ந்தவர். அவர் போனாரு, அவர் மாட்டுல போனாரு. இந்த பெண்களுக்கிட்ட எந்த ஒரு ரியாக்ஷன் இல்லை, அவங்க மாட்டுல குடிச்சாங்க. அடுத்தது வந்து யார் வந்தாங்கன்னா வியாசர் வர்றாரு. வியாசர் வர்றப்போ இந்த பெண்கள்லாம் ஓடி போய் ஆடையை ஓடி போய் கட்டிக்கிட்டாங்க. உடனே வியாசர் கேட்குறாரு, என்னம்மா அப்போதான் வந்து நீங்க ஒண்ணுமே செய்யல, பேசாம இருந்தீங்க என் மகன் போறப்போ. அவன் சின்னவன், என்னை விட வயசு குறைஞ்சவன். ஆனா நீங்க எந்த ரியாக்ஷனும் காட்டல, அடையெல்லாம் அடியல. ஆனா இப்போ வந்து என்னை பார்த்த உடனே ஏமா இப்படி வந்து இது பண்றீங்க, ஆடை அழிஞ்சுக்கிட்டு ஒழிஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்பாரு. உங்க பையன் எதுவுமே எங்களை கேட்கலையே, அவர் மாட்டுல போனாரு, அவர் நாங்க எங்களை கவனிக்கவும் இல்லை, என்ன ஏதுன்னு கண்டுக்கிறல. அவர் அப்படிப்பட்ட ஒரு பிரம்மஞானியா இருந்தாரு. அப்ப எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் தெரியல, அச்சமும் இல்லை, பயமும் இல்லாம இருந்தோம். ஆனா நீங்க தானே கேக்குறீங்க இப்ப நின்று, அப்ப உங்களுக்கு அந்த உடல் உணர்வு இருக்கிறதுனால தானே அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப, வியாசர் எவ்வளவு பெரியவர் இல்லையா, கிருஷ்ண அவதாரம்னே சொல்லுவாங்க, இலக்கிய அவதாரம்ட்டு. அப்படிப்பட்டவரையே வந்து அவருக்கே வந்து இது மாதிரி இருந்துச்சு. மாதாஜி கரெக்டா இருந்தா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம் மாதாஜி. நீங்க கரெக்டா தான் சொல்றீங்க, சூப்பரா சொன்னீங்க மாதாஜி. ஹரே So, கிருஷ்ணா. அவர் வந்து அந்த ஆத்ம நிலையில இருக்காரு. அவருக்கு வந்து நான் பெண் அதெல்லாம் பார்க்கல அவர். அவருக்கு அவங்க அந்த வந்து டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா, எல்லாம் இல்ல. இல்ல நீங்க கரெக்டா சொன்னீங்க. அவர் யாருன்னு தெரியுதா? சுகதேவ கோஸ்வாமி, வியாசதேவருடைய மகன். மாதாஜி சொன்ன மாதிரி 16 வருடம் உள்ளே இருக்காரு, அம்மா வயித்துக்குள்ளேயே. மாயா பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால ஆஹ் இங்க வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு மாதாஜி, அவர் காட்டுக்குள்ள போயிட்டார். அதுக்கப்புறம் என்ன? காட்டுக்குள்ள போயிட்டாரு. போயிட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் முதல்ல வரமாட்டேன்பாரு அம்மா வயித்துக்குள்ள இருந்து. அப்புறம் சாமி தான் அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீ வாப்பா அப்படின்னு சொல்லுவாரு. அப்புறம் காட்டுக்குள்ள போனவரை வந்து திரும்ப கூட்டிட்டு வருவாங்க. வந்துதான் அவர் வந்து பரீட்சத்துக்கு வந்து இது சொல்வார், பாகவதம் சொன்னவர் சுகதேவர். ஆமா, ஆமா. சோ அவர் வந்து அந்த ஆத்ம ஞானத்துல இருக்கார், பிரம்ம தத்துவத்துல இருக்கார். ஆனாலும் எப்ப வந்து இங்க உம் ஆஹ் வியாசதேவர் என்ன பண்ணுவார், மகனை கொண்டு வரணுமேன்றதுக்காக அவர் என்ன பண்றாரு, அந்த கூட்டிட்டு வந்து பாகவதத்தை வியாசர் அவருக்கு சொல்வார். ஆமா அவரை கூட்டிட்டு வர்றது ரொம்ப கஷ்டம் இல்ல. ஏன்னா மகனே மகனேன்னு பின்னாடியே போறார். அப்படியே இவரு வேக வேகமா உள்ள போயிடுறாரு. திரும்பி பார்க்கவே அவருக்கு பயம். சுகதேவ கோஸ்வாமி போயிடுறாரு காட்டுக்குள்ள. ஆனா அவர் அந்த வேடர்கள் இருக்காங்கல்ல, காட்டு உள்ள போய் அந்த இதெல்லாம் கொண்டு வருவாங்களே, அவங்க கிட்ட வந்து பகவானோட அந்த குணங்களை பத்தி 3 ஸ்லோகங்கள் சொல்லி பாட சொல்லுவாரு. அப்ப இவங்க பாடுவாங்க. அதாவது, உனக்கு தெரியுமா ஒருத்தர், அவர் வந்து தன்னை கொல்ல வந்தவங்கள கூட மன்னிச்சு அவங்களுக்கு முக்தி கொடுக்கக்கூடிய ஒருத்தர் இருக்காரு அப்படின்னோடனே, அப்ப சுகதேவ கோஸ்வாமி கேட்பாரு, என்னது அந்த மாதிரி ஏதாவது ஒரு டிஃப்ரெண்டான ஒருத்தவங்க இருக்காங்களா, யார் அப்படின்னு சொல்லி கேட்பாரு.
கேட்க ட்ரை பண்ணுவாரு. அதே மாதிரி அவருடைய அந்த குணங்கள்லாம் சொல்ல சொல்ல அந்த யாரு அதை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும் போது அப்ப இவங்க திருப்பி கூட்டிட்டு போவாங்க வியாசதேவர் கிட்ட. அப்படிதான் வியாசதேவர் வந்து நம்மளுடைய சுகதேவ கோஸ்வாமி கிட்ட வந்து பகவானை பத்தி பாகவதம் சொல்ல, அந்த பாகவதத்தை வந்து அவரு எப்படி ஒரு பழத்தை கிளி கொத்துனா நமக்கு ரொம்ப இனிமையாக இருக்குமோ அது போல அவர் சொன்ன பாகவதத்தை சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜருக்கு சொல்லும் போது அது மிகவும் ரொம்ப இனிமையாக இருந்தது அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். சோ இப்ப வரைக்கும் நம்ம பார்த்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உடல், மனம், வாக்கு இதுக்கு உண்டான தவங்களை பார்த்தோம் இல்லையா? இப்ப 17வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஸ்ரத்தையா பரயா தப்தம் தபஸ்தத் த்ரிவிதம் நரைஹி அபலாகாங்ஷிபிர்யுக்தைஹி சாத்வீகம் பரிசக்ஷதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இந்த 3 வகையான தவங்கள் ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது சத்துவகுணத்தோட தவங்கள் எனப்படுகின்றது. எதையுமே எதிர்பார்க்காம எது இந்த 3 விதமான தவங்கள், உடல், மனம், வாக்கு, அந்த 3 விஷயத்துமே எதையும் எதிர்பார்க்காம பகவானுடைய திருப்திக்காக செய்யும் போது அது சத்துவகுணத்துல இருக்கவங்க செய்யக்கூடிய தவங்கள். அடுத்த ஸ்லோகம் மாதாஜி 18. சத்காரமான பூஜார்த்தம் தபோ தம்பேன சைவ சைவயத் த்ரியதே ததிக புரோக்தம் ராஜசம் சலமத்ருவம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. எதிர்பார்ப்போடு செய்யறது இல்லையா? மானம், மரியாதை, மற்றும் வழிபாட்டை என்னதான் எல்லாரும் வந்து பூஜிக்கணும், எப்படி வந்து ஹிரண்யகசிபு நினைச்சார் அதே மாதிரி செய்யக்கூடிய தவங்கள் வந்து ரஜகுணத்துல இருக்கவங்க செய்யக்கூடியது. அது ரொம்ப சஞ்சலமானது, தற்காலிகமானதும் கூட அப்படின்னு பாக்குறோம். 19வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண. 19. மூட मूढग्राहेणात्मनो यत् पीडया क्रियते तपः परस्योत्सादनार्थं वा तत्तामसं उदाकृतम्. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வரித்துக் கொண்டு முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோகுணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. அடுத்தவங்களையோ இல்ல நம்மளையோ நம்மே வருத்திக்கிட்டு செய்யக்கூடிய தவங்கள் வந்து தமோகுணத்தோட தவங்கள். 20வது ஸ்லோகம் மாதாஜி. பிரத்யுபகாரார்த்தம் பலம் உத்திஷ்ய 20வது மாதாஜி. தாதவ்யம் இது யத்தானம் தீயதே அனுபகாரிணே தேசே காலே ச பாத்ரே ச தத்னம் சாத்விகம் ஸ்மிருதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. நம்ம என்னென்ன பார்த்தோம்? யக்ஞம் பார்த்தோம், அதாவது யாகம் பார்த்தோம். அடுத்தது வந்து தவம் பார்த்தோம். இப்ப தானம். இது 3ம் எல்லாருமே பண்ணணும்னு பகவான் கிருஷ்ணன் சொல்லியிருக்காரு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா எதையும் எதிர்பார்க்காம தன்னுடைய கடமையை நிறைவேற்றதான் நினைச்சு கரெக்டான மக்களுக்கு கரெக்டான நேரத்துல கரெக்டான விஷயத்த நம்ம கொடுக்குறோம் இல்லையா? அதுதான் வந்து சத்துவகுணத்திலிருந்து நம்ம செய்யக்கூடிய தானம். 21வது ஸ்லோகம். யத் து பிரத்யுபகாரார்த்தம் பலம் உத்திஷ்ய வா புனக தீயதே ச பரிக்ளிஷ்டம் தத் தானம் ராஜசம் சம்ருதம். ஹரே கிருஷ்ண. உபகாரத்தை இது ஹரே கிருஷ்ண மாதாஜி. நமக்கு வந்து தேவை இது நமக்கு இதோட தேவை இருக்கு, எதையை எதிர்பார்த்து எதையாச்சும் ஒரு பலனை எதிர்பார்த்து இல்ல விருப்பமே இல்லாம கொடுக்கிற தானம் வந்து பாத்தீங்கன்னா ரஜகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய தானம். இது நிறைய நம்ம கோவிட்ல பார்த்திருப்போம். 22வது ஸ்லோகம் மாதாஜி. அதேச காலே யத்தானம் அபாத்ரேப்யஸ்தீயதே அசத்கிருதம் அவஜ்ஞாதம் தத்தாமசம் உதாக்ருதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
தூய்மையற்ற இடத்தில், முறையற்ற காலத்தில், தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோகுணத்தை சேர்ந்ததாக கருதப்படுகின்றது. அதாவது ஒரு அசுத்தமான இடத்திலேயோ இல்ல கரெக்டான நேரம் இல்லாத முறையற்ற நேரத்து இப்ப நம்ம பாக்குறோம், ரோட்ல கூட நிறைய பேர் வந்து தானம் கேக்குறாங்க. ஆனா நம்ம அதை கொடுத்து அவங்க என்ன பண்றாங்க, அதை எடுத்துட்டு போய் திருப்பி அந்த தவறான வழிகள்ல தான் அவங்க ஈடுபடுத்துறாங்க. அப்ப அதன் மூலமாக அவங்க கிடைக்கக்கூடிய கர்மத்துல நமக்கும் பங்கு இருக்கு. அப்படிப்பட்டவர்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம், பகவானுடைய பிரசாதத்தை கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சோ நம்மளுடைய சரியான இடத்துல நம்ம வந்து கொடுக்கணும், அந்த மாதிரியான இதுன்னு நம்ம பார்க்கலாம். 23வது ஸ்லோகம் பார்த்தது. ஓம் தத் சதிதி நிர்தேஷோ பிரம்மணஸ்திரிவிதக் ஸ்மிருதः பிராமணாஸ்தேன வேதாश्च யஜ்ஞாश्च விஹிதாः புரா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத் சத் என்னும் 3 சொற்கள் பரம பூரண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ ஓம் தத் சத் அதை பத்தின டீட்டெயில்ஸ் நம்ம இங்க பார்க்க போறோம். 24வது ஸ்லோகம் மாதாஜி. தஸ்மாத் ஓம் யுதா கிருத்ய யஜ்ஞ தான தப கிரியாः பிரவர்த்தந்தே விதானோக்தாः சததம் பிரம்மவாதினாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனக்கு பரம்பரை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம், தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர். ஓம் தத் சத். அதனால இது மிகவும் முக்கியமானது. யாகம் பண்றதுக்கு முன்னாடியும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா வேத மந்திரங்களை சொல்றதுக்கு முன்னாடியும் ஓம்ன்றத நம்ம யூஸ் பண்றோம். இவன் நம்மளோட இதுல கூட பாத்தீங்கன்னா புஷ்டி முடிச்சுட்டு ஹரி ஓம் அப்படின்னு சொல்றோம். சோ அதோட பலன்களை பகவானுக்கு நம்ம மீண்டும் சமர்ப்பிக்கிறோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சோ பகவான் அடைவதற்காகவும் சாஸ்திரத்தைப்படி நம்ம யாகம், தானம், தவம் பண்றதுக்கு நம்ம ஓம்ன்ற வார்த்தையோட வச்சுதான் பிரணவ மந்திரம். அதனாலதான் அதுல இருந்து தான் நம்ம வந்து மத்த சொல்றோம் பிரணவ மந்திரம்ன்றத நம்ம பார்க்கலாம். 25வது ஸ்லோகம் மாதாஜி. தத் இதி அனபிசந்தாய பலம் யஜ்ஞ தப கிரியாः தான கிரியாश्च விவிதாः கிரியந்தே மோக்ஷ காங்க்ஷிபிஹி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தவம் மற்றும் தானத்தினை தத் என்னும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். பற்றற்று நம்ம வந்து இந்த யாகம், தானம், தவத்தை மேற்கொள்ளும் போது தத் அப்படின்னு சொல்றோம். எந்த ஒரு யக்ஞத்தையும் இல்ல வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போது ஓம் சொல்றோம். இங்க யாகம், தானம், தவம் பண்ண ஆரம்பிக்கும் போது தத் என்ன சொல்ல வேண்டும், அது எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், பற்றற்று இருக்கணும். அத்தகைய உன்னத செயல்களின் நோக்கம் பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும் அப்படின்னு பாக்குறோம். 26, 27 மாதாஜி. ஹரே கிருஷ்ண. சத்பாவே சாது பாவே சத் இத்யேதத் பிரயுஜ்யதே பிரசஸ்தே கர்மாணி ததா சத் சப்த பாதயுஜ்யதே யக்ஞே தபசி தானே ஸ்திதித சத்யிதி சோச்சதே கர்ம சைவ தத்தீயம் சத்யித்யேவாபிதீயதே. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூரண உண்மை. இது சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்படுகின்றது. நம்மளுடைய இந்த யாகத்தை நோக்கம் வந்து பூரண உண்மை. அது சத்துனாலே உண்மை என்பது அர்த்தம். பிதாவின் மைந்தனே அத்தகைய யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகின்றார். யாரு அதை செய்யறாங்களோ அவங்களும் உண்மையானவர்கள், பூரணமானவர்கள். யாருக்காக அர்ப்பணம் பண்றாங்களோ அவரும் வந்து பூரணமானவர். மேலும் பரமபுருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் சத் என்று அழைக்கப்படுகின்றது. 28வது ஸ்லோகம் மாதாஜி, கடைசி ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அஸ்ரத்தையா ஹுதம் தத்தம் தபஸ் தப்தம் கிருதம் சயத் அசதி அசத் இதி உச்யதே பார்த்த நச தத் பிரேத்ய நோ இஹ. ஹரே கிருஷ்ணா. ஓம் தத் சத் இதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஸ்ரத்தாத்ரய விபாக யோகோ நாம சப்ததசோ
सप्तदशोऽध्यायः। हरि ओम्। ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण। பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றது. அவர் மேல நம்பிக்கை இல்லாம செய்யறது எல்லாமே நிலையற்றது. அதனால அதை என்னன்னு சொல்றோம், நம்பிக்கை இல்லாம பண்றதுனால அசத் எனப்படுகின்றது. சத்துனா உண்மையானது, அசத்துனா உண்மையற்றது அப்படின்னு பார்க்கணும். சோ அது இந்த பிறவியில் மட்டுமல்லாம அடுத்த பிறவியிலும் நமக்கு பலன் இல்லாததா இருக்கு. சோ முழுமையா நம்ம என்ன இங்க சொல்லப்படுது அப்படின்னாக்கா, பகவான் பூரணமானவர், பரமபுருஷர், அவரே முழுமுதற் கடவுள் அப்படின்றத முழுமையாக நம்ம நம்பணும். அவரை திருப்திப்படுத்துவதற்காக நாம் தானம் தவம் யாகங்களை மேற்கொள்ளணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இன்னைக்கு அர்ஜுனன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடத்தில் இந்த ஆஹ் முறையற்ற வழிபாடுகள் இருக்கு இல்லையா, அதை பத்தி அவர் கேட்கிறார். அது மட்டும் இல்லாம கிருஷ்ணர் அதுக்கு ஆன்சர் பண்றாங்க. முக்குணங்களுக்கு ஏற்றாற் போலதான் அவங்களுடைய நம்பிக்கையும் வழிபாடும் இருக்கு. அவங்க உண்ணக்கூடிய உணவு வகைகள் அந்த 3 குணத்துல என்னன்னு பாக்குறோம். அவங்க செய்யக்கூடிய யக்ஞங்கள் என்னன்னு பாக்குறோம். அவங்க செய்யக்கூடிய தவங்கள் 3 விதமான தவங்கள், உடல் மனம் வாக்கு. ஆனா அவங்க தமோ குணத்துல இருக்கும்போது எப்படி பண்றாங்க, சத்துவ குணத்துல எப்படி பண்றாங்க, ரஜகுணத்துல எப்படி பண்றாங்கன்னு பாக்குறோம். அது மட்டும் அல்லாம தானம், எப்படிப்பட்ட தானம் நம்ம இந்த 3 குணத்துல இருக்கவங்க பண்றாங்கன்னு பார்த்தோம். ஓம் தத் சத்னா என்னன்னு பார்த்தோம். ஓம் என்பது ஒரு பிரணவ மந்திரம். யக்ஞங்கள் பண்றதுக்கும் வேத மந்திரங்கள் உச்சரிக்கிறதுக்கு முன்னாடி அந்த வார்த்தையை நம்ம சொல்றோம், ஓம் அப்படின்னு சொல்லிட்டு. தத் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த யக்ஞங்கள் பற்றற்று நம்மளுடைய செயல்களை செய்யறதுக்கு எது யாகம் தானம் தவம் செய்யறதுக்கு முன்னாடி நாம் தத் யூஸ் பண்றோம். தத் என்பது அந்த உண்மையை காட்டுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம், உண்மையானது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வாஞ்ச கல்பதருஷ்ய கிருபா சிந்துபியேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. अनंत कोटि विष्णु की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगद्गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौर प्रेमानंदे. हरि हरि गुरु. हरे कृष्ण. माताजी ஏதாவது மாதாஜி, எம் யோக சாயின்னு ஒருத்தவங்க